சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. 1000 மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. 1000 மைல்கள் நடந்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை. நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா நன்பு குறைவதில்லை. நன்பு குறைவதில்லை. கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும் குழந்தை சுமையில்லை. கருவேலி சுமக்கும் இருவேலி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. வானை சுமக்கும் மேகத்துக்கென்றும் மழைத்துளி சுமையில்லை. மழைத்துளி சுமையில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா நன்பு குறைவதில்லை. நன்பு குறைவதில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ரொம்பவே ஒரு அருமையான ஒரு பாடலோட, ரொம்பவே ஒரு அருமையாக நமக்கு உண்மையை புரிய வைக்கிற மாதிரியான ஒரு வசனத்தோடு கூட இன்றைக்கி நம்ம இதை பார்க்க போகிறோம் குட்டீஸ். இந்த பாடல் கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ஒரு பிடித்தமான பாடலாக இருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப உணர வைக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களாம் குட்டி பிள்ளைங்க தானே, கடவுள் நம்மளை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் வளர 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 இந்த வேர்ல்டில் என்ன சூழ்நிலைகளை நீங்கள் சந்திச்சாலும் கூட நம்ம ஏன் கவலைப்படணும்? இந்த பிரச்சனை நமக்கானது கிடையாது தானே. நம்மளை தாங்கி பிடிச்சு நம்மளை வழிநடத்திட்டு இருக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது இது எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார் தானே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நமக்குள்ளே வரும் குட்டீஸ், உங்களுக்குள்ளே வரும். ஸோ அதுக்காக தான் கூட இன்னைக்கு இந்த பாடலை எடுத்து இதுக்காக நமக்கு கடவுள் என்ன இன்னைக்கு நமக்கு வசனம் கொடுத்துருக்காருங்கிறத பார்க்கணுங்கிறதுல நம்ம ரொம்பவே என்ன பண்ணணும், ஈடுபாடு காட்டணும். ஸோ